ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மிகப்பெரிய மயில் இனங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்டது தாங்க இந்த பச்சை மயில். பச்சை மயிலோட சயின்டிஃபிக் நேம் பாவோ முட்டிகஸ். இது தாங்க அதோட சயின்டிஃபிக் நேம். இந்த இனங்களோட ஆண் மயில் அல்லது பெண் மயில் 3 மீட்டர் நீளம் வரைக்கும் வளருங்க. இதோட மிக அழகான தோகை சொல்லப்படுற வால் மறைப்பு 1.6 மீட்டர் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மிகப்பெரிய மயில் இனங்களான பச்சை மயில் இன்னைக்கும் நம்ம பூமியில் உயிரோட வாழ்கிற மிகப்பெரிய பறவைகளில் ஒன்றுங்க. பெண் மயில்கள் உலகத்தில் அதிக அளவில் காணப்படலைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.